இலங்கையில் வடகிழக்கு பகுதிகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு அளிக்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உறுதியளித்துள்ளார். இலங்கையில் வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்புவில் நடந்த ஆளும் ஐக்கிய தேசிய கட்சி கூட்டத்தில் பேசிய பிரதமர் ரணில், ஒன்றுபட்ட இலங்கையின் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு அளிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இறுதிக்கட்ட போர் நடந்த பகுதியில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்ட தனியார் நிலங்கள் தேர்தலுக்கு பின் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெறும் பொது தேர்தல்தான் நாட்டு மக்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்று குறிப்பிட்ட விக்ரமசிங்கே, ராஜபக்ச மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மக்களின் எதிர்காலம் இருண்டுவிடும் என்றும் விமர்சித்தார். අගෝස්තු 17 වෙනිදා ඔබේ තීරණාත්මක දවස. එදා තීරණය කරන්නේ ඔබේ අනාගතයේද මහින්දගේ අනාගතයේද කියලා ඒ විකල්ප දෙකෙන් එකක් තෝරගන්න තියෙනවා. ඔබේ පවුලේ අනාගතයේද රජ පවුලේ අනාගතයේද කියන විකල්ප දෙක තෝරගන්න තියෙනවා. මේ දෙකම මිශ්‍ර කරන්න බෑ. රජපවුල එනවා නම් මහින්ද එනවා නම් ඔබේ අනාගතය ඔබේ පවුලේ අනාගතය නැති වෙනවා.